வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் நம்ம நண்பர்களோட நேச்சர் சூப்பர் மார்க்கெட்னு பர்வாவில் இருக்கிற ஒரு கடைக்கு போயிருந்தோம். இது வந்து நம்ம வீடு வசந்த பவன் கல்யாண் ஜுவல்லரி பக்கத்தில் இருக்குது. இதில் இயற்கையாகவே கிடைக்கிற நம்ம ஊரில் கிடைக்கிற சிறுதானிய வகைகள் எல்லாமே இங்கே கிடைக்குது. அது எல்லாம் சேமியாவாக கிடைக்கிறது தான் இதில் ஸ்பெஷலு. இதில் மோஸ்ட்லி அணில் பிராண்டில் தான் கிடைக்குது. மற்றபடி நரசூஸ் காப்பி தூள், இந்து உப்பு, நாட்டு சர்க்கரை இது எல்லாமே கிடைக்குது. இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அப்படியே நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ராவாக செஞ்சு கொடுக்கும்போது கஷ்டமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஆனால் இது வந்து சேமியாவாக கிடைக்குது. லைக் நூடுல்ஸ் மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்து சாப்பிட்லாம், உப்புமா மாதிரி செய்யலாம், எல்லா வகையிலையும் செய்யலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. நாங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தோம், ரொம்ப நல்லாயிருக்கு. இது நம்ம விற்பனை பிரதிநிதி ஒருத்தர் இருக்காருங்க. அவர் பேர் திரு பிரபு அவர்கள். அவரே இதை பற்றி விளக்கமாக சொல்கிறாரு, கேட்கலாம் வாங்க. தலைக்கு சொல்லிட்டேன். அவரம்பூ, நெல்லிக்காய், அப்புறம் செம்பருத்தி எல்லாத்தையும் தான் யூஸ் பண்ணுறாங்க தலைக்கு. இப்போ எவ்வளோ நாளாக இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க? இப்போ 2 months ஆச்சுங்களா? ஸோ வந்து நான் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க அனுப்புனாங்க. அதை பார்த்தேன். வேறு எதுவும் வெப்சைட் எதுவும் வச்சுருக்கோம்? நம்ம வெப்சைட் இந்த இன்எஸ்எம் வெப்சைட் இருக்குது. ஓகே இன்ஃபோ அது மட்டும் தான் இருக்குது. இப்போ ஓகே. ஸோ என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது இதில்? இப்போ அணில் சக்தி, ஓகே, நரசூஸ் ஃபில்டர் காஃபி, அப்புறம் கிராமிய மரச்செக்கு எண்ணெய். ஓகே ஓகே. அதில் எல்லா எண்ணெயும் வந்துடுது. நம்ம ஆமாம், தேங்காய் நல்லெண்ணெய், இது தேங்காய் நல்லெண்ணெய், கடலெண்ணெய் 3, அப்புறம் விளக்கெண்ணெய் இருக்கு இல்லைங்களா? ஓகே ஓகே, சூப்பர். கிராமியத்தில் அந்த ஹோம்மேடு ப்ராடக்ட் பருப்பு பொடி, இட்லி பொடி, அப்புறம் வல்லாரைக்கீரை, முளக்கத்தங்கீரை அதெல்லாம் பொடியாகவே இருக்குங்களா? ஆமாம், அதெல்லாம் சாதத்திலே போட்டு சாப்பிட்றோம். ஓகே, அப்படியா? ஓகே, ரெடி மிக்ஸ் மாதிரி தான் இல்லைங்களா? அது தனியாக சாப்பிட்டா சில பேர் டேஸ்ட் பிடிக்காது. ஓகே, கசப்பு தன்மை அதெல்லாம் இருக்குது. அதனால சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும். அப்பெல்லாம் மருந்தும் ஆச்சு. ஆக்சுவலாக இது சேமியாவாக பண்ணியிருக்குது. நல்ல ஒரு ஐடியா. அந்த கம்பு திணை எல்லாம் சேமியாவாக பண்ணியிருக்கீங்க. எல்லா வெரைட்டியும் இருக்குது. அதுதான் வாங்குது. வரகு இருக்குது, திணை வரகு, கம்பு, திணை, வரகு, ராகி. ஓகே ஓகே. கேழ்வரகு நாளைக்கு சேர்த்து ஒன்றா பண்ணுறீங்களா? ஒன்று தனித்தனியாக இருக்கும். ஓகே. கம்பு சேமியா தனியாக, வரகு சேமியா இங்கே இருக்குது, கோதுமை சேமியா இருக்குது, தனியாக அது இருக்குது, கம்பு, திணை, அப்புறம் அது ராகி இருக்குது. சரி, இந்தியாவில் கம்பெனி இருக்குது அது? இல்லை இப்போ தான் புதுசாக இங்கே ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இங்கே என்ன வருங்க உங்களுக்கு? நான் திருச்சி. நீங்கள் பார்ட்னருங்களா? இல்லை நான் ஒர்க் தான். திருச்சியே உங்களுக்கு? ஆமாம், திருச்சி, ஸ்ரீரங்கம். ஓகே. நம்ம ஆளுங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு தானே அது? ஆமாம் சார், கும்பகோணத்துக்காரங்களா? பரவாயில்ல, நம்ம ஊருக்கார. இங்கே பர்வா வில்லேஜ் மட்டும்தான் இருக்கா? வேற எங்கே பிரான்ச் இருக்குங்களா? நியூலி ஓப்பன் தான். ஓகே, ஃபர்ஸ்ட் ஓப்பன். ஓகே. ஸோ எதாவது ஐடியா இருக்குங்களா இங்கே தோஹாவுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்கா? இப்போதைக்கு மேனேஜ்மெண்ட்லாம் கேட்கும். ஓகே ஓகே. இல்லை மற்றபடி வேறு ஏதாவது அங்கே உள்ளே கொண்டு போய் டீலர்ஷிப் அந்த மாதிரி எதனா உள்ளே வைக்கிற மாதிரி போய் பண்ணுறது இல்லை. நாங்கள் அல்கூர் கம்யூனிட்டிக்கு போகிறோம். அங்கே உள்ள மக்களுக்கு டெலிவரி பண்ணுறீங்க? ஹோம் டெலிவரி பண்ணுறீங்க? அல்கூர் கம்யூனிட்டி மட்டும் தான். அல்கூர் கம்யூனிட்டி அங்கே ஃபுல்லாக பண்ணுறோம். அதான் அங்கே அல்கூர் கம்யூனிட்டி, செல்பர்வா, அங்கே 2 இதுக்கும் போகிறோம். இப்போதைக்கு அங்கேருந்து வந்துட்டு இருக்கு. அல்தகீரா அங்கே ஒரு ஆர்டர். நம்ம ஊருக்காரங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும் போதே சந்தோஷம் வந்துச்சு பாருங்க. கும்பகோணத்துக்காரண்டா அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமான விஷயம். நல்லபடியாக பண்ணணும். அவங்க எல்லா எண்ணெயுமே இங்கே வைக்கிறாங்க. எல்லா எண்ணெயுமே இருக்குது. எல்லா எண்ணெயும் வாங்கி நல்லபடியாக யூஸ் பண்ணலாம் நம்ம. அப்புறம் பொங்கல் செய்கிறதுக்கான அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு தடவை போய் பாருங்கள். எனக்கு பிடிச்சிருக்கு. நாங்கள் எல்லாமே மோஸ்ட்லி 4 ரியால் தான் அதிகபட்சமாக இருக்குது. எல்லாமே 4 ரியால். ஒரு 180 கிராம் பேக்கு, 100 கிராம் பேக்கு, 200 கிராம் பேக்கு, 4 ரியால் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. விலையெல்லாம் ரொம்ப பரவாயில்லாமல் தான் இருக்குது, நல்லாயிருக்கு. அது மாதிரி ஒரு பொருளுக்கும் நேராக அதோட பொருளோட பேர் என்ன, அது எத்தனை கிராம் இருக்குது, என்ன விலை இருக்குது, இதை பயன்படுத்துறதுனால என்ன உபயோகம் நமக்கு, இதனால் ஒரு பலன்கள் என்ன, பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருக்காங்க. அது எல்லாமே நெட்டில் கம்பேர் பண்ணி போகும்போது 100% வந்து உண்மையாக தான் இருக்குது அது. ஸோ அதனால் நம்பி வாங்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான் இவங்க இங்கே பண்ணுறது. உண்மையிலே நம்ம ஊரில் வந்து இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட முடியும். அது இங்கே கொண்டு வந்து கத்தாரில் பண்ணியிருக்கிறது நல்ல முயற்சி, வரவேற்கத்தக்க முயற்சி. இது கொஞ்சம் நம்மளும் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக ஆர்கானிக் விஷயங்கள் எல்லாமே வந்து பயங்கர விலை வச்சு விற்கிறாங்க.
அது இல்லாமல் அது கொஞ்சம் நியாயமான விலையில் கிடைக்கிறது சந்தோஷமாக தான் இருக்குது. இப்படி கிடைச்சாதான் இந்த இயற்கை விளைபொருட்களை வந்து ஆர்கானிக்கான விஷயங்களை வந்து நல்லபடியாக வந்து டெவலப் பண்ணி கொண்டு போக முடியும். அது இல்லாமல் இது கை கெட்டாத தூரத்தில் வேலை இருந்துச்சுன்னா மக்கள் யாரும் அப்ரோச் பண்ண மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. சில பேர் இயற்கை அப்படின்றதுனா ஆர்கானிக் அப்படின்னா கொஞ்சம் விலை ஏற்றி விற்கிறாங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். அப்படி இல்லாமல் ஏன்னா இதில் வந்து நம்ம இடுபொருள்கள் அந்தளவுக்கு பெரிய லெவலில் போடுறதில்ல. ஸோ வந்து கம்மியான இடுபொருள்கள், கம்மியான செலவு, கம்மியான முதலீடு. அதனால் நல்ல விலைக்கே கொடுக்கறதுல தப்பு கிடையாது. இந்த இடத்துல 4 ரியால் 4.5 ரியால் 4.5 ரியால்ஸ்ன்றது வந்து ரீசனபிளான ப்ரைஸு. இதனால் இந்த விஷயங்களை வாங்கி, இந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நல்ல இனிய விஷயங்களை இனிமேல் வரப்போகிற வீடியோக்களில் தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.